ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போட் ஏர்பட்ஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இதை நான் 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இந்த அன்பாக்சிங் வீடியோவே உங்களுக்கு போடுறேன். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே வந்து ஒரு கிளாஸியான க்யூட்டான ஒரு ஏர்பட்ஸ் தான் உங்களுக்கு வருது. ஸோ இதில் 3 கலர்ஸ் இருக்குது. எனக்கு ஆக்சுவலி பீச் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் பீச் கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சார்ஜாக தான் இருந்தது. ஸோ இந்த சார்ஜோட லெவல் பார்த்திங்க அப்படின்னா 3, 4, 5 டேஸ் வரைக்குமே தரமாக இருக்குது. ஒரு 6 டேஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் லெவல் கம்மியாக இருக்குது. அப்படி இருந்தும் நீங்கள் சார்ஜ் போடலன்னா 1 வீக் 2 வீக்ஸ் வரைக்கும் அப்படியே சார்ஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். தென் இதில் பாக்ஸில் வேறு என்ன அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸியான ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் அதை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தென் அதில் வந்து பேம்ப்ளெட்ஸ் இருந்தது. தென் அது கூடவே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜர் கனெக்டரும் அதில். இனிமேனால ப்ரைஸில் இது ஒரு ஒர்த்தபிள் ஏர்பட்ஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். பிகாஸ் இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ இதை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா டிங்கோஸ் பர்ச்சேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.